இன்னைக்கு நம்மளோட சேனல்ல வெஜிடபிள் பேன்கேக் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. வாங்க பார்க்கலாம். இனிமேல் நம்மளோட சேனல்ல ஷார்ட்ஸ் புதன்கிழமையும் வீடியோ ஞாயிற்றுக்கிழமையும் வருங்க. மறக்காம பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு வானல்ல 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் கடுகு போடுங்க. கடுகு நல்லா பொரியட்டுங்க. பொரிஞ்சதும் 5 பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி போடுங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போடுங்க. இப்போ இதை நம்ம வதக்கிக்கலாங்க. இதுக்கு 10 பீன்ஸ் பொடியாக கட் பண்ணி போடுங்க. ஸ்வீட்கார்ன் 1 கப் போட்டுக்கோங்க. கேரட் பொடியாக கட் பண்ணது 1 கப் போட்டுக்கோங்க. உப்பு 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா உப்பு போடுற மாதிரி வதக்கி விட்டுறலாங்க. இதுக்கு காஞ்ச மிளகாய் இருக்குல்லங்க, அது 6 மிளகாய் மிக்சியில் நைஸாக அரைச்சி போட்டுடலாங்க. இதுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சு மாவில் கலந்துடலாங்க. இப்போ இதுக்கு மூடி போட்டுடலாம். இந்த மாவுக்கு வெள்ளை ரவை நான் 1/4 கிலோ 250 கிராம் எடுத்துருக்கேங்க. பாருங்கள், 2 கப் போடுறேன். இதுக்கு 1 கப் தயிருங்க. கால் டீஸ்பூன் ஆப்ப சோடா போட்டுக்கோங்க, பேக்கிங் சோடா. 1 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி கலந்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ இது கெட்டியாக இருக்குது. இது இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இது கொஞ்சம் கெட்டியாக தாங்க கலக்கணும். இப்போ இதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு நல்லா மசிச்சு இதில் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், காய் வெந்துருச்சு. அதையும் எடுத்து இதில் போட்டுடலாம். இதுக்கு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை 1 கப் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மாவை கலக்கிக்கோங்க. இப்படி கெட்டியாக இருக்கணுங்க. இந்த பேன்கேக் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. இப்போ ஒரு வானலில் இல்லைன்னா நீங்கள் தோசைக்கல் கூட எடுத்துக்கலாங்க. எண்ணெய் தடவி இதை பாருங்கள், இப்படி 2 கரண்டி ஊற்றி மொத்தமாக தட்டி நம்ம மூடி வச்சு திருப்பி போட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், வெந்துருச்சு. நம்ம இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த பக்கமும் நல்லா செவக்க வெந்துருட்டுங்க. பின்பக்கம் வெந்துருச்சு. பாருங்கள், இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இப்போ நம்மளோட சுவையான வெஜிடபிள் பேன்கேக் தயார். இப்போ இதை சாப்பிட்டு பார்க்கலாங்க. நல்லா சுவையாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.